ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு இன்றைக்கி ஆர்டரை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டாக மாயவரத்துலேருந்து ஒரு கஸ்டமர் நம்மளுக்கு நேம் பிரேஸ்லெட்ஸ் ஆர்டர் போட்டிருந்தாங்க. அவங்க 3 பேரும் ஃப்ரெண்ட்ஸாக வேணும் அப்படின்னு சொல்லி அவங்க ஆர்டர் போட்டிருந்தாங்க. அவங்க கிளியராக எனக்கு எல்லாமே மென்ஷன் பண்ணிட்டாங்க. இந்த கலருக்கு இந்த நேம், அதுக்கப்புறம் இப்படி கஸ்டமைஸ் பண்ணிடுங்க, எல்லாமே க்யூட்டாக அவங்க எழுதி எனக்கு ஒரு ஃப்ளோ சார்ட் மாதிரி அமுச்சு விட்ருந்தாங்க. அதுக்கப்புறம் இயரிங்ஸுமே அவங்களுக்கு 3 பேருக்கும் பிடிச்ச மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி வாங்கிக்கிட்டாங்க. நெக்ஸ்ட்டாக வாடிப்பட்டியிலேருந்து ஒரு கஸ்டமர் நம்மளுக்கு ஆர்டர் போட்டிருந்தாங்க. அவங்களும் ஒரு இனிஷியல் பிரேஸ்லெட் கஸ்டமைஸ் பண்ணி வாங்கியிருந்தாங்க. அப்புறம் மேட் ஃபினிஷில் ஒரு ஒயிட் மேட் ஃபினிஷில் குட்டி குட்டி கலர் பால்ஸ் வச்சு பண்ணால் எப்படி இருக்கும் சிஸ்டர் அப்படின்னு கேட்டாங்க. நான் எனக்கும் தெரியல அப்படின்னு ஃபஸ்ட்டு யோசித்தேன். ஆனால் அதோட அவுட்புட் பண்ணி முடித்ததுக்கப்புறம் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. எனக்குமே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதுக்கப்புறம் அவங்களுமே இயரிங்ஸ் கஸ்டமைஸ் பண்ணி வாங்கிட்டாங்க. ஸ்க்ரீனில் தர வாட்ஸ்அப் இல்லைன்னா இன்ஸ்டாகிராம் பேஜுக்கு கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.